ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு வீடியோங்க. ஸோ வந்து என்னோடய ட்ரீம் கம் மொமெண்ட் வந்து இது. ஸோ எனக்கு இந்த மாதிரி வந்து சைட் பை சைட் ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஒரு கனவு. ஸோ அதை ஃபைனலி வந்து நான் வாங்கிட்டேன். ஸோ வந்து அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல ரொம்பவே ஹாப்பி. ஸோ இது கூட என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. ஸோ நான் வந்து சாம்சங் பிராண்டில் இருக்கிற 700 லிட்டர் ஃப்ரிட்ஜ் தாங்க நான் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து 10 இயர் வாரண்ட்டி அந்த கம்ப்ரஸர் அண்ட் டிஜிட்டல் இன்வெர்ட்டரோட டெக்னாலஜியில் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா என்ன நேம் மாடல் நேம் அப்படிங்கிறத நான் கீழே தரேன். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத போய் பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேக் அவங்களே இந்த கண்டெய்னர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வந்து அதுலேயே வந்துச்சு காம்ப்ளிமெண்ட்ரியாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லா இந்த மில்க் ப்ராடக்ட்ஸும் வச்சுருக்கேன். ஸோ அமுல் சீஸ் அண்டு செடார் சீஸ், பன்னீர், கீழே வந்து மொசரல்லா சீஸ். ஸோ இது எல்லாமே நான் வச்சுருக்கேன். அண்ட் இந்த பக்கம் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சம் யூஸ்டு பட்டர். ஸோ பட்டர் வந்து அப்படியே பேக்கெட்டில் வைக்காமல் ஸோ அதை யூஸ் பண்ணதை எடுத்து இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அண்ட் ஃப்ரெஷ் பட்டர்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. இப்போ பார்த்தா சீஸ் ஸ்லைசஸும் இருக்குது. ஸோ இதுதான் இந்த கண்டெய்னரில் வச்சுருக்கேன். ஸோ இந்த கண்டெய்னர் வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வந்தது. ஸோ இதில் எல்லாமே இந்த மில்க் டைரி ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ அமுல் கூல் பாட்டில்ஸ் இதெல்லாம் வந்து அந்த காஃபி ஃப்ளேவரில் உள்ளதெல்லாம் வந்து ஒரு 4-5 பாட்டில்ஸ் இருக்குது. அண்ட் மில்க் வந்து யூஸ் பண்ண பேக்கெட்டை வந்து அப்படி வச்சுருக்காங்க. ஸோ இந்த கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா கோகோனட்டை வந்து நான் வந்து எடுத்து இதில் வச்சுருக்கேன். ஸோ நம்ம கோகோனட்டை வந்து அப்படியே ஷெல்லோடு வச்சோன்னா அதிலேருந்து வர டஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜே வந்து ரொம்ப நாசம் பண்ணிடும். அதனால் அதை வந்து நம்ம பீஸ் எடுத்து இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது வந்து ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் ஃப்ரிட்ஜும். இது வந்து பார்த்திங்கன்னா மெல்டட் ஜாக்ரி வாட்டர். ஸோ இது வந்து நான் என் பையனுக்காக எப்பயுமே வந்து வெள்ளத்தை வந்து கரைச்சி இந்த மாதிரி டப்பாவில் இன்ஸ்டண்ட்டாக வச்சுருப்பேன். ஸோ டக்குன்னு அவனுக்கு எதாவது செய்கிறதுக்கு. இது வந்து புளி தண்ணி. ஸோ புளி தண்ணியும் எப்பயுமே கரைச்சி இந்த டப்பா ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ காலி ஆகிட்டுருக்கு எல்லாமே. இது வந்து நம்ம டக்குன்னு இந்த சாம்பார், புளிக்குழம்பு அதுக்கெல்லாம் ஊற்றுறதுக்கு தேவைப்படும் இல்லையா. ஸோ அது மாதிரி ஆகிட்டுருக்கு. அதுக்காக நான் எப்பயுமே வச்சுருக்கேன். ஸோ இது வந்து முருங்கைக்காய் வந்து அப்படியே வச்சா நிறைய ஸ்பேஸ் வந்து இருக்கணும் இல்லையா. ஸோ அதை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சிட்ருக்கேன். இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா லெமன் வச்சுருக்கேன். ஸோ ஃப்ரெஷ் லெமன்ஸும் வந்து இப்படி ஸ்டோர் பண்ணுறனால அப்படியே வைக்கிறதுக்கு பதில் இப்படி ஸ்டோர் பண்ணுறனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜூஸ் பாட்டில் ஸ்டோர் பண்ணுற ரேக் வந்து அதுலேயே வந்து நம்மளுக்கு வந்துருக்கு ஃப்ரிட்ஜ்லேயே. அண்ட் அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட். இது வந்து பார்த்திங்கன்னா எக் ட்ரே. ஸோ நம்மளுக்கு எக் ட்ரே வந்து இதில் கிடையாது அப்படிங்கிறதுனால நான் வந்து அமேசானில் வந்து இந்த எக் ட்ரே வாங்கினேன். ஸோ இது வந்து 2 ரேக் வரும். ஸோ மேலேயும் கீழேயும் வரும். ஸோ ஒரு பாக்ஸ் வந்து ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. அதனால நான் அதை எடுத்து வச்சுட்டு 1 பாக்ஸ் மட்டும் நான் இப்போ வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்பவே ஹேண்டியாக இருக்குது. ஸோ மேலே வந்து ஹேண்டில் வச்சு இருக்குது. ஸோ நம்ம நல்லா எடுத்துகிட்டு போகிறதுக்கு முட்டை போய் வாங்கிட்டு வர்றதுக்கு உடையாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்கிற ஐட்டம். ஸோ சென்னா மசாலா, அடை தோசை மாவு, இது வந்து கோகோனட் சட்னி, அது மாதிரி கொஞ்சம் மிச்சம் இருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து நான் கிரேட்டட் கோகோனட் வச்சுருக்கேன். ஸோ வந்து தேங்காவை துருவி வச்சுருக்கேன். ஸோ நம்ம டக்குன்னு ஏதாச்சும் பொரியல் அந்த மாதிரிலாம் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை. ஸோ என் பையனுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வீக் வந்து ஒரு 4 eggs அந்த மாதிரி தர்ற மாதிரி இருக்கும். அதனால் அதை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அத்திப்பழம் அவனுக்கு ஜூஸ்க்கு அதுக்கெல்லாம் போடுறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், சின்ன வெங்காயம் வந்து பீல் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து நல்லதில்லை. பட் ஆனால் எனக்கு வந்து மார்னிங் லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட்லாம் செய்கிறதுக்கு ரொம்பவே டைம் கன்சூமிங்காக இருக்கும் அதனால். ஸோ நெக்ஸ்ட் வந்து இட்லி அண்ட் தோசை பேட்டர்ஸ் இருக்குது அதில். நெக்ஸ்ட் ரேக்கில் பார்த்திங்கன்னா நம்ம டொமேட்டோஸ் இருக்குதுங்க. ஸோ டொமேட்டோவை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வாங்கிட்டு வந்தோடனே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை ட்ரெயின் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு பாஸ்கெட்டில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் நிறைய மெம்பர்னு இருக்கிறதுனால நிறைய தக்காளி, நிறைய வெங்காயம்லாம் அதிகமாக செலவாகும். அதனால் நான் வந்து வாங்கிட்டு வந்து இந்த பாஸ்கெட்டில் நீட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஸோ பக்கத்தில் இருக்கிற பாஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா லைக் வெனிலா எசன்ஸ், பட்டர்ஸ்காட்ச் எசன்ஸ், அந்த மாதிரி லைக் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணாத மில்க் மேட் பாட்டில்ஸ். அண்ட் அது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி நம்ம செஞ்சுருப்போம், ஆல்ரெடி நம்ம வீடியோவில் இருக்குது. ஸோ காஷ்மீரி ரெட் சில்லி பேஸ்ட் அந்த பாட்டிலில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ரேக் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 ட்ராயர்ஸ் வருங்க. ஸோ வெஜிடபிள் கொண்டு ஃப்ரூட் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மினிசோவில் வாங்கின கண்டெய்னர்ஸ் இதெல்லாம். ஸோ நம்மளுக்கு வெஜ்ஜி ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ அதில் கேப்சிகம், எல்லோ, ரெட் அண்ட் zucchini அண்ட் லீஃப் வெரைட்டிஸ். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா பீன்ஸ், கேரட், ராடிஷ், பீட்ரூட் அந்த மாதிரி எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஜூஸஸ்க்கு போடுறதுக்காக வந்து சாத்துக்குடி அண்ட் எக்ஸ்ட்ரா டொமேட்டோஸ் எல்லாமே வந்து இதில் இருக்குது.
ஸோ இப்போ சைட் ரேக்கில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ மேலே இருக்கிற ஷெல்ஃப் வந்து நான் கம்ப்ளீட்டாகவே மில்க்குக்காக மட்டும் வச்சுருக்கேன். ஸோ எப்பயுமே மில்க் வந்து நிறைய இருக்கும் எங்கள் வீட்டில். ஸோ அந்த ஒரு ரேக் எப்பயுமே ஃபுல்லாகவே இருக்கும். பட் இன்றைக்கி வந்து ஒரு பேக்கெட் தான் இருக்குது. ஸோ கீழே இருக்கிற ரேக்கை வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஆம்லா ஜூஸ் அண்ட் இது வந்து தயிர் அண்ட் இதெல்லாம் வந்து நீட்டாக அதோட கண்டெய்னர்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ வந்து என் பையனுக்காக தேவைப்படுற கஷாயத்துக்கு தேவையான வந்து கற்பூரவள்ளி இலை அண்ட் வெத்தலை, துளசி இதெல்லாமே போட்டு அவனுக்கு நான் கஷாயம் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா 2 பேருக்குமே ரொம்ப கோல்டு இருக்குது இப்போது, அதனால வந்து கஷாயம் போட்டு அவனுக்கு கொடுக்குறதுக்காக ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்ருக்கேன். ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட்டான கண்டெய்னர்ஸ்னு. ஸோ யூ வெரி இன் லவ் திஸ் கண்டெய்னர்ஸ். ஸோ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் தான் வாங்கினேன். ஸோ ஒரு 6 கண்டெய்னர்ஸ் வரும். ஸோ பிளாக் லெட் வச்சு வருது அண்ட் அதில் கீழே வந்து ரிங் இருக்கிறதுனால வந்து ஏர் டைட்டாகவும் இருக்குது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ எது வச்சாலும் வந்து நம்மளுக்கு இந்த கொத்தமல்லி கருவேப்பிலாம் பார்த்திங்கன்னா வாடும் இல்லையா, அந்த மாதிரிலாம் வாடாமல் ரொம்ப செம்மையாக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து அமேசானில் வாங்கினது. ஸோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால உள்ளே என்ன இருக்குங்கிறதும் சீத்ரூவும் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஸோ நான் கீழேயும் மேலேயும் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கிறதுனால எந்த விதமான வாட்டர் கண்டென்ட் இருந்தாலும் அது அப்சர்வ் ஆகிடும். நான் எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்து அதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஏர் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு சொட்டு வாட்டர் இல்லாது அப்புறம் தான் நான் வந்து அதை ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுனாலையும் லாங் லாஸ்டிங்காக இருக்குது. மோர் தேன் தட் அது நம்ம டிஷ்யூவும் யூஸ் பண்ணுறதுனால இன்னுமுமே நல்லா இருக்குது ரொம்ப நாளைக்கு. ஸோ வந்து இந்த கண்டெய்னர்ஸ் வந்து சூப்பரான ஒரு கண்டெய்னர். ஸோ ஸ்டாக்கபிளாகவும் இருக்குது. ஸோ அந்த மேலே வைக்கும்பொழுது அதில் வந்து ஒரு இன்னரில் வந்து ஒரு இது இருக்கிறனால அந்த லிட்டு வந்து ஸோ அதை வந்து நல்லாவே வந்து கீழே விழுகாமையும் பார்த்துக்குது. ஸோ ஸ்டாக் பண்ணி வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃப்ரிட்ஜை வேகமாக திறந்தாலும் கீழேயும் விழுகாது. ஸோ ரொம்ப வேகமாக திறந்தால் கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் விழுகும். பட் அந்தளவுக்கு வேகம் இல்லாமல் நம்ம திறந்தோம் அப்படின்னா வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து சீத்ரூ கண்டெய்னர். ஸோ இது வந்து செம்மையான ஒரு கண்டெய்னர். ஸோ நான் லிங்க் வேணும்னா கீழே தரேன். ஸோ நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ரேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பிளாக்பெர்ரி க்ரஷ், இது க்ரீன் ஆப்பிள் க்ரஷ், ஸ்ட்ராபெரி க்ரஷ் அண்ட் பட்டர்ஸ்காட்ச் க்ரஷ் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேக்குக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ அதுக்காக எல்லாமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து சாஸ் பாட்டில், க்ரீன் சில்லி சாஸ், மயோ அண்ட் இது வந்து என் பையனுக்கு ஜூஸ்க்கு தேவையான டேட்ஸ். ஸோ இதெல்லாமே வச்சுருக்கேன். ஸோ கீழ் ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஷெஷ்வான் சட்னி வச்சுருக்கேன். ஸோ ரெட் சில்லி சாஸ், லைட் சோயா சாஸ், டார்க் சோயா சாஸ் அண்ட் க்ரீன் சில்லி சாஸ் அண்ட் ஹெச்எஸ் சிரப் வச்சுருக்கேன். ஸோ சிங்ஸ் பிராண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பிராண்டு. ஸோ எனக்கு ரொம்ப ஃபேவரட்டானது. ஸோ அதனால் நான் மோஸ்ட்டாக எல்லாமே வந்து சிங்ஸ் பிராண்டில் தான் வச்சுருப்பேன். ஸோ இதுதான் நம்மளோட ஃப்ரிட்ஜோட டூர். ஸோ ஃப்ரிட்ஜ் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு இல்லையா. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெஃப்ரிஜரேட்டர் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ரெஃப்ரிஜரேட்டர் சைடு ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இது வந்து கம்பேரிட்டிவாக பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜ் சைடோட ரெஃப்ரிஜரேட்டர் சைடு வந்து சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு நமக்கு ஹைட் இருக்கிறதுனால இதுவே போதுமான அளவு. ஸோ ஃபஸ்ட் ட்ராக்கில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேஸ்கெட் வச்சுருக்கேன். ஸோ எப்பயுமே எனக்கு ஆர்கனைஸ்டாக இருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த பேஸ்கெட் வந்து ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ஸோ ஒயிட் சாக்கோ சிப்ஸ் இருக்கும், டார்க் சாக்கோ சிப்ஸ் இருக்கும். அண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து காம்பவுண்ட் பார்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெல்டட் சாக்லேட் அது மாதிரிலாம் செய்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுவும் எல்லாமே வந்து வால்டாக் ஸ்டோரில் கிடைக்காது. இதை நான் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து வச்சுருப்பேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பிளாக் கரண்ட்டில் போடுவாங்கள்ல, ஸோ ட்ரைட் பிளாக் கரண்ட் இதெல்லாம். ஸோ அந்த பிளாக் கரண்ட் ஐஸ்கிரீம்லாம் பண்ணும்பொழுது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு செம்மையாக இருக்கும். அதே மாதிரி பிளாக் கரண்ட்டை நம்ம கேக்கும் பண்ணும்பொழுது இதெல்லாம் வந்து போட்டு செய்கிறதுக்கு வந்து செம்மையாக இருக்கும். ஸோ கேக்குக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த பேஸ்கெட்டில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பேஸ்கெட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது டியூட்டி ஃப்ரூட்டி, செரிஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இதில் யூஸ்டு பேக்கெட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து அந்த வெனிலா ப்ளம் கேக் அந்த மாதிரிலாம் வெனிலா ட்ரை ஃப்ரூட் கேக் அண்ட் ப்ளம் கேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேக் கார்னிஷ்க்கு யூஸ் பண்ணுற சாக்லேட் பால்ஸ். ஸோ இதெல்லாமே வந்து ஃபைனல் டெக்கரேஷனில் யூஸ் பண்ணுறது. ஸோ இதெல்லாமே வந்து இதில் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்குதுன்னா இது வந்து பிளாக் செசமி சீட்ஸ் இருக்குது. இது வந்து மெல்டட் ஒயிட் சாக்லேட் வந்து நான் ஒரு வாட்டி கேக்கு யூஸ் பண்ணதை வச்சுருக்கேன். ஸோ இந்த இது ரேக் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ரேக்குங்க. ஸோ இதில் வந்து நான் புல் த்ரூ அந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 செக்மெண்ட்ஸ் இருக்கும். இதில் வந்து ஆக்சுவலாக கருவேப்பிலை, கொத்தமல்லி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் நான் வந்து இந்த மாதிரி வந்து இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். ஸோ வந்து ஒயிட் சென்னா, பிளாக் சென்னா அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா காராமணி. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
எனக்கு வந்து இந்த மாதிரி கண்டெய்னர் இதுக்கு ஸ்டோர் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால நான் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வேணும்னா நம்ம ஃப்யூச்சரில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி அந்த மாதிரி கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இன்றைக்கி இப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பட்டாணி இருக்குது, வெள்ளை காராமணி இருக்குது, அண்ட் நிலக்கடலை வச்சுருக்கேன். ஸோ நிலக்கடலை வந்து நான் பீனட், அந்த மசாலா பீனட் அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் பண்ணுறதுக்கு, லெமன் ரைஸ்க்கு போடுறதுக்கு அது மாதிரிலாம் நிறையா இருக்கும் தேவைப்படும். ஸோ அதனால் அது எப்போயுமே ஸ்டாக்கில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ரேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஸோ இந்த ரேக்கில் வந்து ஆக்சுவலாக வந்து அவங்க ஐஸ் க்யூப் ட்ரே வச்சுருந்தாங்க. ஒரு கம்ப்ளீட் செட் விச் ஆக்குபைஸ் த ஹோல் ஸ்பேஸ், அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் செட் மாதிரி வச்சுருந்தாங்க, விச் ஐ டோன்ட் லைக். ஸோ அதை வந்து நான் கம்ப்ளீட்டாகவே ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி வந்து ஐஸ் க்யூப் ட்ரேஸ் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் அந்தளவுக்கு ஐஸ் க்யூப்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதுனால இதுவே போதுமானது. ஸோ எனக்கு ரொம்ப வந்து ஸ்பேஸ் தேவைப்பட்டனால ஸோ அதை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து நான் பச்சை பயிர் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நம்ம வேக வச்சு சாப்பிட்றதுக்கு அது மாதிரிலாம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ என் பையனுக்கும் அப்பப்போ தருவேன். ஸோ அதுக்காக பச்சை பயிர் ஸ்டோர் பண்ணி வச்சுட்ருக்கேன். ஸோ இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னா ஜவ்வரிசி. ஸோ ஜவ்வரிசி நம்ம பாயசம் அதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுவும் நான் வந்து இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் பண்ணோம் இல்லையா, ஸோ அதில் பண்ண அந்த ப்ரலைன் வந்து இன்னும் கொஞ்சம் மிச்சமாக இருக்குது. ஸோ அதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருக்கிறதுனால ஸோ அது வந்து நல்லாவே கிறிஸ்பியாக நல்லா இந்த மாதிரி உதிரியாக இருக்கும். இல்லைனா வந்து வெளியே நம்ம வச்சுருந்தோம்னா மெல்ட் ஆகிடும். ஸோ வேறு எதுக்காச்சும் திருப்பி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கேக்குக்கு பட்டர்ஸ்காட்ச் கேக் பண்ண வேண்டியிருக்கும் ஸோ ஃப்யூச்சரில். ஸோ அதுக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விப்பிங் க்ரீம். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா விப்பிங் க்ரீம் வந்து ஸ்டாக்கில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக திடீர்னு கேக் ஆர்டர்ஸ்லாம் வரும். ஸோ அதனால் வந்து விப்பிங் க்ரீம் எப்போயுமே இருக்கும். ஸோ பின்னாடி இருக்க வந்து பார்த்திங்கன்னா ஜெல் பேக். ஸோ இது வந்து நம்மளுக்கு மசில் பெயின் அந்த மாதிரி ஏதாச்சும் திடீர்னு வந்துருச்சு அப்படின்னா ஸோ இந்த ஜெல் பேக் வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அதுவும் எப்போயுமே ஃப்ரீசரில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அன்னபூர்ணாவில் நான் வந்து எப்போயுமே சொல்லியிருப்பேன். ஸோ என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் பெப்பர் செட்டிநாடு ரோஸ்ட் மசாலாஸ் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஃபிஷ் ரோஸ்ட் மசாலா, மட்டன் மசாலா, ஸோ இதெல்லாமே அதில் வந்து நிறைய வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வாங்கி எல்லாமே ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ அன்னபூர்ணா பிராண்ட் வந்து கொஞ்சம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால ஸோ அது வாங்கி வச்சிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃபிஷ். இது வந்து நெத்திலி ட்ரை ஃபிஷ். ஸோ இது வந்து ஸ்டோர் பண்ணி வாங்கி இந்த மாதிரி கவரில் போட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டோன்னா நம்ம டோட்டல் ஃப்ரிட்ஜிலையுமே ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான். ஸோ நெக்ஸ்ட்டு ட்ராவில் இதுலேயுமே 2 ட்ராஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ட்ராவில் வந்து எல்லாமே இந்த மளிகை சாமானுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ரிமைனிங் ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ எப்போயுமே பல்காக வாங்கிடுவேன் நான். ஸோ அதனால் மிக்சர் இருக்கிற ஐட்டம் எல்லாமே வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எல்லாமே பஜாரில் போயிட்டு பாரிஸில் போயிட்டு எங்கள் மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. ஸோ எல்லாமே நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. ஸோ ரிமைனிங் ப்ராடக்ட்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ பட்டை, ஏலக்காய், அந்த மாதிரி கிராம்பு, டேட்ஸு, தனியா, கேஷ்யூ, அந்த மாதிரி எல்லாமே அன்னாச்சிப்பூ, கிராம்பு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ட்ராவில் பார்த்திங்கன்னா எல்லாமே பேக்கெட் ஐட்டம்ஸ். ஸோ இதுவுமே எல்லாமே பஜார்லேயே வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ எவரெஸ்ட்டு, தந்தூரி மசாலா, ஸோ கரம் மசாலா, இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டர்ட் பவுடர், ஸோ கிறிஸ்பி சிக்கன் ஃப்ரை மிக்ஸ் அதுவும் இருக்குது. ஸோ இது வந்து ட்ரை ஈஸ்ட்டும் இருக்குது. இது வந்து விப்பிங் க்ரீம் பவுடர். சப்போஸ் நம்மளுக்கு வந்து க்ரீம் வந்து காலி ஆகிடுச்சு அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக தேவைப்படுது அப்படின்னா விப்பிங் க்ரீம் பவுடர் வச்சும் நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரோசன் கார்ன், ஸ்வீட் கார்ன். இது வந்து நம்மளுக்கு எப்போயுமே ஃப்ரீசரில் இருந்துச்சு அப்படின்னா எடுத்து நம்ம டக்குன்னு வந்து ஹாட் வாட்டரில் போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக அதுவும் ஸ்டோர் பண்ணிடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா சைட் ரேக்கில். ஸோ சைட் ரேக்கில் நான் என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு. ஸோ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து பண்ணும்போது எள்ளு தேவைப்படும். அதே மாதிரி ஸ்வீட் வெரைட்டி இதெல்லாம் பண்ணுறதுக்கும் தேவைப்படும். இது வந்து பொட்டுக்கடலை பவுடர். ஸோ என் பையனுக்கு டக்குன்னு பொட்டுக்கடலை சாம்பார் ஏதாச்சும் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பி சீட்ஸ். கீழே இருக்கிறது கருப்பு எள்ளு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். ரேராக அது யூஸ் பண்ணுறதுனால ஒரு சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு நான் இப்படி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் பாக்ஸில் வந்து சாட் மசாலா ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கு பொடி. ஸோ இது வந்து மயோ பாட்டில், எம்டி பாட்டிலில் வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து சுக்கு பொடி போட்டு வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் சம் மீட் ஏதோ இருக்குது. ஸோ மட்டன் வெரைட்டி இதில் ஏதோ சம்திங் மீட் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது சுண்டைக்காய். இது வந்து நம்மளுக்கு அந்த கார குழம்புலலாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தேவையானது. ஸோ சுண்டைக்கான்னு சொல்லுவாங்க. இது ட்ரை வெரைட்டி.
ஸோ இதுவும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் லைனில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கண்டெய்னர்ஸில் கிளாஸ் கண்டெய்னர்ஸில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெய்சன்ஸ், கேஷ்யூ, தந்தூரி மசாலா பவுடர் அண்ட் சென்னா மசாலா பவுடர்ஸ். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் லார்ஜ் கண்டெய்னர்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து அந்த டேக்கும் ஒட்டியிருக்கேன். பட் ஆனால் அது ஃப்ரீசர்னால அது வந்து வாட்டர் பட்டு அது போயிடுது. மேபி ஒரு ஒயிட் மார்க்கரில் எழுதுனா ஸோ ரொம்ப நாளுக்கு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ரேக் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த சீசனிங் ஐட்டம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பார்ஸ்லே, ரோஸ்மெரி அண்ட் மிக்ஸ்டு ஹர்ப்ஸ், ஆரிகானோ, லெமன் கிராஸ். ஸோ இது எல்லாமே வந்து கான்டினென்டல் குசைனுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ட்ராக்கில் காஷ்மீரி பாப்ரிக்கா, இட்டாலியன் சீசனிங், ஆனியன் பவுடர், கார்லிக் பவுடர் அண்ட் ஜிஞ்சர் பவுடர். ஸோ பின்னாடி என்ன இருக்குன்னா பாப்கார்ன் சீசனிங். இது எல்லாமே இது வந்து டேங்கி டொமேட்டோ அண்ட் பெரி பெரி பாப்கார்ன் சீசனிங்ஸ். ஸோ இதுவும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ என்னோடய வீடியோவில் பார்த்துருக்கீங்க. ஸோ என்னோடய கான்டினென்டல் குசைனுக்கு தேவையானது எல்லாமே இந்த ரேக்கில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட். இது வந்து கரம் மசாலா எவரெஸ்ட் பிராண்டில். இது கஸ்டர்ட் பவுடர். ஸோ எனக்கு டேக் எல்லாமே தெரியும் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே சொல்கிறேன். இது வந்து ஆச்சி ஃப்ரைட் மிக்ஸ். ஸோ இது கஸ்தூரி மேத்தி. ஸோ இந்த கண்டெய்னரில் சம் ஹோம்மேட் மசாலா நான் அரைச்சி வச்சுருக்கிறது இருக்குது. ஸோ இந்த ரேக்கில் இது எல்லாமே கம்ப்ளீட்டட். ஸோ லாஸ்ட் ரேக்கில் நான் எதுவுமே இன்னும் வைக்கலை. ஸோ ஃப்யூச்சரில் வந்து நமக்கு வைக்க வேண்டிய அவசியம் இருந்தால் நான் அதில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எம்டியாக வச்சுருக்கேன். ஸோ இதுதான் நம்மளோட ஃப்ரிட்ஜ் டூர். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்துக்கு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா பை பை ஃப்ரம் சங்கீதா கணேஷ்.